மக்களே, வழக்கம் போல் இந்த சீசனில் நம்மளோட ஆயிலை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு கொடுத்துட்டே இருக்கிற ஒரு அப்டேட் இன்றைக்கும் பண்ணிடலாம். நம்மளோட ஆயிலை பொறுத்த வரைக்கும் 3 months மட்டும்தான் இது கூட ஷெல்ஃப் லைஃப். நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஆர்கானிக், பிளான்ட் பேஸ்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறது தான், இது ரொம்பலாம் ஹீட் பண்ணுறதில்ல. ரொம்ப ஹீட் பண்ணோம்னா அந்த மூலிகைகளோட ஸ்ட்ரென்த்து போயிடும். அதனால் அளவான சூடு பண்ணி தான் உங்களுக்கு நான் பேக் பண்ணி அனுப்புகிறேன். அதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நம்மளோட ஆயிலெல்லாம் நீங்கள் ரிசீவ் பண்ணோன்னே என்ன பண்ணணும்னு தெரியுமா? இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரோ அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லது சில்வர் டப்பா, சம்படம்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்துக்கோங்க. ஆயிலை இம்மீடியட்டாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். சரிங்களா? நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த கண்டெய்னரோட அந்த லிட்டு, இந்த வாய்ப்பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, இது நல்லா அகலமாக இருக்கணும். சரிங்களா? சும்மா குறுகலாலாம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆயிலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சின்னதாக குட்டியூண்டு பாட்டிலில் வைக்கிறீங்க, அது சன்லைட்டை நல்லா படாது. அதனால் கொஞ்சமாக அகலமான கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணோன்னா, இந்த கண்டெய்னர் அப்படியே மார்னிங் சன்லைட்டில் வாரத்தில் ஒரு நாள் நல்லா சுல்லுன்னு ஒரு 2 மணி நேரம் வெயிலில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மழை காலம் வேறீங்க, நிறைய பேர் அக்கா மறந்துட்டக்கா, மழை தண்ணி பட்டுருச்சுக்கா அப்படின்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. கவனமாக வச்சுக்கோங்க. இப்படித்தான் நம்மளோட மூலிகை எண்ணெயும் மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா கெட்டு தான் போகும். ஏன்னா செல்ஃப் லைஃப் 3 months மட்டுமே. நம்மளோட ஹேர் ஆயில் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.